அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் ஆலம்பாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் 6ஆம் வகுப்பு மாணவர்கள் இயல் 1 கவிதை பேழை பாரதம் அன்றைய நாற்றாங்கால். இந்த கவிதை பேழையை எழுதியவர் தா. பாரதி. நமது நாடு வளம் பொருந்திய நாடு. இந்த நாட்டில் இயற்கை வளங்களும் மட்டுமன்றி இலக்கிய வளங்களும் ஏராளமாக உள்ளது. எனினும் வேற்றுமையில் ஒற்றுமை என்பதே நமது நாட்டின் சிறப்பு அம்சமாகும். இமயம் முதல் குமரி முனை வரை வாழும் இந்தியர்கள் நாம் அனைவரும் உணவு, உடை, மொழி, நாகரிகம் இவற்றால் வேறுபட்டு இருந்தாலும் நாம் இந்தியர் என்ற ஒற்றுமை உணர்வோடு நாம் வாழ்கிறோம். இந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்ற இந்த உணர்வை தான் இந்த கவிதை பேழை பிரதிபலிக்கின்றது. எமது பள்ளியில் பயிலும் 6ஆம் வகுப்பு மாணவர்கள் இந்த கவிதை பேழையை படித்தும் அதற்கான விளக்கத்தை கூறியும் பின்பு இதை இசையோடு பாடவும் வருகிறார்கள். இதை நீங்கள் அன்போடு கண்டு ரசியுங்கள். இதை ரசிப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த கவிதை பேழையை அனைத்து மாணவர்களும் பயனுற வேண்டுமாய் இதை அவர்களுக்கு பகிர்ந்து அவர்களும் நலம் பெற வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எமது பள்ளி மாணவர்கள் இந்த படைப்பை படைக்க வருகிறார்கள். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. பூமியின் கிழக்கு வாசலாக திகழும் நமது இந்திய நாடு பல புதுமைகளை செய்த நாடு. தெய்வ வள்ளுவர் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை. திருக்குறள் நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்குகின்றது. மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய் உணர்வு என்கிற மேலாடை. உண்மைகள் போற்றிடும் இந்தியா தாய்க்கு மெய்யுணர்வே மேலாடையாக விளங்குகிறது. காளிதாசன் தேனிசை பாடல்கள் காவேரி கரையில் எதிரொலிக்க. காளிதாசர் இயற்றிய இனிமையான பாடல்கள் காவிரி கரை வரை எதிரொலிக்கின்றன. கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க. கம்பரின் அமுத போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கை ஆற்றின் அலைகள் இசையமைக்கின்றன. கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூந்தொடுக்கும். குமரிமுனை ஆகிய கன்னியின் கூந்தலுக்காக காஷ்மீரத் மலர்கள் மாலையாக தொடுக்கப்படுகின்றன. மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும். மேற்கே தோன்றும் நதிகள் கிழக்கு எல்லை வரை பாய்ந்து நன்மைகளை விளக்குகின்றன. புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம். புல்வெளிகள் எல்லாம் பூக்கள் மலர்ந்து போர்க்காலமாக புன்னகை புரிகின்றன. கல்லைக்கூடம் காவேரி மாக்கிய கட்டி நிறுத்திய கலைக்கூடம். கல்லில் செதுக்கிய சிற்பங்கள் யாவும் காவிய கல்லைக்கூடமாக காட்சி தருகின்றன. அன்னை நாட்டின் அமுத சுரப்பில் அந்நிய நாடுகள் பசி தீர. அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாக அன்னை பாரத நாடு திகழ்கின்றது. ஆனால் காந்தியின் சின்ன கைதடி அற்றத்தின் ஊன்றுகோலாக. அறத்தின் ஊன்றுகோலாக காந்தியடிகள் அகிம்சை என்னும் சிறிய கைத்தடி விளங்குகின்றது. இந்த கவிதை பேழையை எம் பள்ளி மாணவர்கள் பாட இருக்கிறார்கள். இந்த கவிதை பேழையை பாடலாக பாடுவதன் நோக்கம் இது என்றும் அவருடைய வாழ்வில் அழியாமல் விளங்கும் என்ற எண்ணத்தோடு இந்த படைப்பை படைக்கின்றோம். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை. தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை.
போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்ற மேலாடை. மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்ற மேலாடை. புதுமைகள் செய்த தேசமிது, பூமியின் கிழக்கு வாசலிது. புதுமைகள் செய்த தேசமிது, பூமியின் கிழக்கு வாசலிது. காளிதாசனின் தேனிசை பாடல் காவிரி கரையில் எதிரொலிக்க. காளிதாசனின் பாடல் காவிரி கரையில் எதிரொலிக்க. கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க. கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க. புதுமைகள் செய்த தேசமிது, பூமியின் கிழக்கு வாசலிது. புதுமைகள் செய்த தேசமிது, பூமியின் கிழக்கு வாசலிது. கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூந்தொடுக்கும். கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூந்தொடுக்கும். மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும். மேற்கு கரையின் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும். புதுமைகள் செய்த தேசமிது, பூமியின் கிழக்கு வாசலிது. புதுமைகள் செய்த தேசமிது, பூமியின் கிழக்கு வாசலிது. புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம். புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம். கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். புதுமைகள் செய்த தேசமிது, பூமியின் கிழக்கு வாசலிது. புதுமைகள் செய்த தேசமிது, பூமியின் கிழக்கு வாசலிது. அன்னை நாட்டின் அமுத சுரபி அந்நிய நாடுகள் பசி தீர. அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசி தீர. அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தட் அறத்தின் ஊன்று கோலாக. அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்று கோலாக. புதுமைகள் செய்த தேசமிது, பூமியின் கிழக்கு வாசலிது. புதுமைகள் செய்த தேசமிது, பூமியின் கிழக்கு வாசலிது. நன்றி, வணக்கம்.